கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த விடுதலை நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அறுப்பு மிகுதி, ஆனால் வேலையாட்களோ குறைவு. ஆம், இந்த கடைசி நாட்களில் அநேக ஆத்துமாக்கள் இன்னும் ரட்சிக்கப்படாமலே இருக்கின்றார்கள். இந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக கூட நம்முடைய போதகர் சபையை எழுப்பி அநேக ஆத்துமாக்களுக்காக பாரத்தோடு இந்த ஊழியத்தை நடத்தி வருகிறார். இன்னும் இந்த ஊழியத்தின் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட, இன்னும் தேசங்கள் சந்திக்கப்பட எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதும் கூட நம்முடைய போதகர் உங்களுக்காக தேவ செய்தியை அளிக்க இருக்கிறார். பாரத்தோடு காத்திருங்க. இன்றைக்கு அருமையானவர்களை நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு நம்மை தேடி வந்தார். இந்த அழிந்து கொண்டிருக்கிற இந்த மனுக்குலத்தை மீட்க அவர் இறங்கி வந்தார். நமக்காக அவர் பலியானார். அழகுள்ளவர், சாந்தமுள்ளவர், ஒரு அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் கொண்டு போகப்பட்டு நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டார். ஒரு சம்பவத்தை நான் சொல்லி இந்த செய்திக்கு நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். ஒரு சமயம் ஒரு தாய் தன்னுடைய வீட்டிலிருந்து குழந்தையை விட்டுவிட்டு தண்ணீர் எடுக்க சென்றிருந்தாள். தண்ணீர் எடுத்து வரும்பொழுது பார்க்கும் பொழுது வீடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. வெறும் புகை காடு, தீ மளமளவென்று எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல யாரும் இல்லை. இந்த தாயானவள் தூரத்திலிருந்து பார்க்கிறாள். ஐயோ என் குழந்தை என்று சொல்லி தண்ணீர் குடத்தை அங்கேயே போட்டுவிட்டு வேகமாய் ஓடி வந்தாள். வீட்டினுள்ளே நெருப்பையும் பார்க்காமல், அந்த புகையை காடையும் பார்க்காமல் உள்ளே புகுந்தாள். அறையை தேடினாள். படுத்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அவள் குழந்தையை அணைத்து கொண்டு, குழந்தைக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது, நெருப்பு படக்கூடாது என்று சொல்லி அணைத்து கொண்டு வேகமாய் வெளியே ஓடி வந்தாள். அவளுடைய முகமெல்லாம் கருகி போய், தாயினுடைய முகமெல்லாம் கருகி போயிற்று. ஆனால் இந்த குழந்தை பத்திரமாய் இருந்தாள். அந்த குழந்தையினுடைய சரீரத்தில் ஒரு வேதனை இல்லை, ஒரு காயம் இல்லை. ஆனால் இந்த தாயினுடைய முகமெல்லாம் வெந்து, சரீரம் எல்லாம் வெந்து, துணியெல்லாம் வெளியில கொண்டு வரும்போது அந்த துணியெல்லாம் எரிந்து சரீரத்திலே காயங்கள், எல்லா காயங்கள் இவளுடைய சரீரத்தில் இருந்தது. நாட்கள் கடந்து போயிற்று. கல்லூரிக்கு போனாள், அங்கே படித்தாள். விடுமுறை நாளன்று தன்னுடைய சிநேகிதிகளோடு வீட்டிற்கு வந்தாள். அந்த வேளையிலே தாயானவள் சமையல் அறையை விட்டு அந்த புறம் கடந்து சென்றாள். அந்த வேளையிலே அவளுடைய தோழிகள் எல்லாரும் கேட்டார்கள், யார் அது அப்படி என்று சொல்லி கேட்டார்கள். கேட்ட பொழுது அவள் சொன்னாள், அவள் எங்க வீட்டு வேலைக்காரி. எவ்வளவு துணிகரம் பாருங்கள். வீட்டுக்கு வந்தவுடனே தாயை அறிமுகப்படுத்தவில்லை. இரண்டாவது, அவள் ஒரு வேலைக்காரி என்று சொல்லி தன்னுடைய சொந்த தாயை அவமதித்து விட்டாள். இவளுக்காக தன்னுடைய அழகையெல்லாம் துறந்தாள். எல்லாம் சீர்கெட்டு போயிடுச்சு. சரீர மேன்மையெல்லாம் இழந்து போனாள், அழகையெல்லாம் இழந்து போனாள். இந்த குழந்தை நன்றாய் இருக்க வேண்டும் என்பதற்காக, இந்த குழந்தை ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக, இந்த குழந்தைக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக, ஆம் பிரியமானவர்களே, ஏசாயா 53வது அதிகாரம் 3வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். ஆம் பிரியமானவர்களே, அவரை நாம் எண்ணாமல் போனோம். அவருடைய முகத்தை விட்டு நாம் மறைத்து கொண்டோம். நமக்காக பரலோக மேன்மையை துறந்து வந்தவர் நமக்காக இந்த பூலோகத்தில் இறங்கி வந்து எல்லா நாம் அடைய வேண்டிய பாடுகள், நாம் சகிக்க வேண்டிய துக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். சிலுவையிலே அவர் பலியானார். நீங்களும் நானும் நன்றாய் இருப்பதற்காக, ஆரோக்கியமாய் இருப்பதற்காக, நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக, உலகத்தின் ஆசீர்வாதங்களோடு நாம் இருக்கும்படியாக தேவன் தம்முடைய மகிமையை அவர் துறந்தார். தன்னுடைய அழகையெல்லாம் துறந்தார், மேன்மையை துறந்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக, பாவம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் பலியானார். யாரெல்லாம் அவருடைய சன்னிதானத்தில் வந்து அவரை தேடுகிறார்களோ, அவரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு அந்த ரட்சிப்பை இலவசமாய் தேவன் கொடுக்கிறார். அந்த மனம் திரும்புதல் எப்பொழுது நமக்குள்ள வருகிறதோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாறுதல் உண்டாகிறது, மனம் திரும்புதல் உண்டாகிறது, ஒரு புது வாழ்க்கை உண்டாகிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு புது ஜீவனை கொடுக்க விரும்புகிறார், நல்வாழ்க்கையை கொடுக்க விரும்புகிறார். அதுக்காக தான் இந்த உலகத்தில் வந்தார். தேவன் ஆதியிலே மனுஷனை உண்டாக்கின பொழுது செம்மையாய் படைத்தார். ஆதாமும் ஏவாளும் ஒரு பயமில்லை, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட நடந்தார்கள், அவருடைய சத்தத்தை கேட்டார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியத்திற்கு அவர்கள் கீழ்ப்படியாமற் போனபடினாலே அவர்களுக்குள்ள ஒரு பயம் வந்து விட்டது, ஒரு நடுக்கம் வந்தது. தேவனை விட்டு விலகி போனார்கள். எப்பொழுது சாத்தானுக்கு செவி கொடுத்தார்களோ அப்பொழுதே பாவம் அவர்களை ஆண்டு கொண்டது. அவர்கள் ஓடி மறைந்து கொண்டார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, அன்று முதல் இன்று வரைக்கும் பாவம் மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த இருளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமானால் இந்த நமக்காக கல்வாரி சிலுவையில் மரித்த இந்த இயேசுவை நீங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்களுக்கு விடுதலை இருக்கிறது. உங்களுக்குள்ளே குடிக்கொண்டிருந்த பாவம் விலகும். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில மனம் திரும்புதல் அவசியமாய் இருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இன்றைக்கு உங்களுடைய இருள் அடைந்த வாழ்க்கை வெளிச்சம் அடைய வேண்டுமா? பிரகாசம் அடைய வேண்டுமா? ஆகவே இந்த வேளையிலே இந்த இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நமக்காக பலியான இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு சிலுவையிலே அங்க மரித்த பொழுது 27வது அதிகாரம் 29வது வசனத்தை நாம் பார்ப்போம். அங்க பார்க்கிறோம், முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, பாருங்கள், இதையெல்லாம் அவரை பரிகசித்தார்கள், நோகடித்தார்கள்,
கேலி பண்ணாங்க. முள்ளுங்க சாதாரண சின்ன முள்ளா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விரல் அளவுக்கு நீளமான முள். அதுல ஒரு கிரீடத்தை உண்டு பண்ணி அங்க வைத்து 30வது வசனத்துல பார்க்கிறோம், அவர் மேல துப்பி அந்த கோலை எடுத்து அவர் சிரசின் மேல் அடித்தார்கள். ஆகவே இந்த பாடுகள் எல்லாம் யாருக்காக? நமக்காக அவர் பாடுபட்டார். நாம் சுகமா இருப்பதற்காக, நாம் பாவம் இல்லாமல் இருப்பதற்காக. நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கெல்லாம், நம்முடைய செழிப்பான வாழ்க்கைக்கெல்லாம் தடையா இருப்பது இந்த பாவம்தான். ஆகவே தான் இயேசு மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். தேவன் எதிர்பார்க்கிறதெல்லாம், அவருக்கு பணம் எல்லாம் அவருக்கு தேவையில்லை. ஆனால் நம்முடைய உள்ளத்தை அவர் எதிர்பார்க்கிறார். பரிசுத்தமான இருதயம், பரிசுத்தத்தை தேவன் விரும்புகிறார். மனம் திரும்புதலை தேவன் விரும்புகிறார். நறுங்கண்ட இருதயத்தை தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு அந்த நறுங்கண்ட இருதயம் இருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது. ரோமர் 6வது அதிகாரம் 23வது வசனத்தில் இதுல பார்க்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோ நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். அவருடைய கிருபை நமக்கு ஜீவனை கொடுக்கும். அவருடைய இரக்கம் நமக்கு ஜீவனை கொடுக்கும், வாழ்வு கொடுக்கும். யோவான் 10ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். பிசாசு நம்முடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பறித்து போடுகிறான். செம்மையா இருக்க விடுகிறதில்லை. ஏதோ ஒரு பாவத்தில் தள்ளி விடுகிறான். அவன் இழுத்து கொண்டு போகிறான். இந்த சாத்தானுடைய தந்திரமான வலைக்கு நீங்கள் தப்ப வேண்டும். மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை ரட்சிக்கிறார். இயேசு உங்களை விடுவிக்கிறார். வியாதி அதனால் வருகிறது. இந்த தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை சம்பூர்ணமாய் கொடுக்கிறார். நீ படித்தாயோ படிக்கவில்லையோ, நீ பணக்காரனோ ஏழையோ, நீ எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் தேவன் சம்பூர்ணமாய் கொடுக்கவில்லை. யாருக்கு பட்சபாதம் இல்லாத தேவன். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதம் உனக்கு வேண்டுமா? இன்றைக்கு தேவனை நோக்கிப்பார். உனக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், வேதனை அடைந்தார். உன் வாழ்வை செழிப்பாக்க, உன்னை வளமாக்க, உன்னை தூக்கி நிறுத்த, உன்னை மேலாக உயர்த்த. தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இன்றைக்கு மனம் திரும்பு. தேவன் நல்ல தருணத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வேளையில நாம் எல்லாரும் உட்கார்ந்து, அந்த உணர்வே கிடையாது, பாவம் செய்த உணர்வே கிடையாது, பொய் சொன்ன உணர்வு கிடையாது, எல்லாம் மறத்து போச்சு. லஞ்சம் வாங்கினது மறத்து போச்சு, விபச்சாரம் செய்தது மறத்து போச்சு. எல்லா பாவங்கள் செய்து செய்து அது பாவம் இல்லாமல் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் தேவனுடைய பார்வையில எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ பாவம் செய்திருக்கிறாய். நீ மனம் திரும்ப இந்த வேளையில சாபத்தை நீ ஏன் சம்பாதிக்க வேண்டும்? தலைமுறை தலைமுறையாய் கடந்து வரும், உன் பிள்ளைகளுக்கு கடந்து செல்லும். ஆகவே இப்பொழுது இந்த வேளையிலே இந்த சாபங்களை முற்றிலுமாய் முறிக்க அவர் தன்னுடைய பாடுகளை அடைந்தார், ரத்தத்தை சிந்திருக்கிறார். அவர் சிலுவையில தொங்கின அந்த இயேசுவை நோக்கிப்பார். அந்த ரத்தத்தினால் இன்றைக்கு உனக்கு விடுதலை. அவர் சிலுவையில மரித்ததனால் உனக்கு விடுதலை. ஆகவே இந்த அவரை நோக்கிப்பார். நிச்சயமாகவே இயேசு உன்னை விடுவிக்கிறார். இயேசு உன்னை ரட்சிக்கிறார். இயேசு உன்னை தூக்கி நிறுத்துவார். இழந்து போன ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் உனக்கு 2 மடங்காய் கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி பார்ப்பாயா? சகோதரனே, சகோதரியே, அன்பு வாலிப பிள்ளைகளே, என் சிறு பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் உனக்கு உண்டாகும். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் உனக்கு உண்டாகும். இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் உனக்கு உண்டாகும்.
எல்லாவற்றையும் தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய இருதயத்தை ஆண்டவர் பக்கமாக திருப்பு. ஆண்டவர் பக்கமாக திருப்புவோம். பாருங்கள், இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கலாம். எசேக்கியேல் 18வது அதிகாரம் 30வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது அங்க பார்க்கிறோம். அங்க ஆண்டவர் சொல்றாரு, ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்களுக்கு கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. ஆகவே இன்றைக்கு மனம் திரும்புங்கள், தேவனோடு கூட ஒப்புரவாகுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். காலையில ராத்திரியில உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் விழுந்து அழுது கேளுங்கள், உனக்கு சொல்லிக் கொடுப்பார். வேதத்திலே எல்லாம் மறைந்திருக்கிறது. அவர் வார்த்தையாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை நீ கேட்க கேட்க, இந்த வார்த்தையை நீ வாசிக்க வாசிக்க உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாகும். இதை தியானிக்க தியானிக்க உன் வாழ்க்கை மேல கர்த்தர் கொண்டு போவார். நீ உயர்ந்து போவாய், உயர்ந்து கொண்டே போவாய். வார்த்தை தியானி, வார்த்தை உன்னோடு பேசட்டும், இந்த வார்த்தை உனக்குள்ள இருக்கட்டும். இதை உன்னுடைய இருதயத்தில் எழுதிவை, இந்த வார்த்தை உன்னுடைய கழுத்தில கட்டிக்கொள். உனக்காக பலியான இந்த இயேசு சிலுவிலே ரத்தத்தை சிந்தினார். சிலுவிலே ரத்தத்தை சிந்தினார். அவர் மரிக்கும் பொழுது கூட பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு விதமான வைரஸ் பரவி ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இயேசு உன்னை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார், உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம், அவருடைய சிலுவை நோக்கி பார்ப்போம். அவர் நமக்காக பட்ட காயங்களை நினைத்து பார்க்கலாம். பாருங்கள், ஒருவரும் துன்மார்க்கத்தில் மரிப்பது எனக்கு பிரியமில்லை. எல்லாரையும் தேவன் பரிசுத்தத்துக்கு அழைக்கிறார், தம்முடைய நீதியில கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறார். ஏன்னா அவர் தானே உலகத்தை படைத்தவர், அவர் தானே மனுக்குலத்தை படைத்தவர். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற பெற்றோர்களை காட்டிலும் நம்ம மேல மிகுந்த அக்கறையுள்ளவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தின் முன்னோடி விஞ்ஞானியான சர் ஐசக் நியூட்டன் அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தின் அண்ட சராசரங்களை இந்த டெலிஸ்கோப் மூலமாக பார்த்தாலும் என் ஆண்டவரை பார்க்க முடியாது, ஆனால் என் ஜெப அறையிலே அரை மணி நேரத்திலே நான் என் ஆண்டவரை நான் பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், பெரிய விஞ்ஞானி, அநேக காரியங்களை கண்டுபிடித்தவர். அவர் சொல்லுகிறார், அரை மணி நேரம் நான் முழங்கால் படியிட்டால் என் ஆண்டவரை நான் பார்க்கிறேன், ஜெபத்திலே நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அப்படி தேவனை பார்த்தால், சிலுவிலே தொங்கின இயேசுவை நீங்கள் பார்த்தால், நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், உங்களை உயர்த்துவார், மேன்மையாக்குவார், ஆசீர்வாதமாக வைப்பார், சகல நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அவரிடத்துல நல்லதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா பிசாசு கிட்ட எல்லா அழிக்கிற காரியங்கள் மட்டும்தான் இருக்கும் பிசாசு கிட்ட. ஆனா என் தேவன் கிட்ட நல்லது மாத்திரம்தான் இருக்குது, ஆசீர்வாதம் மாத்திரம்தான் இருக்குது. ஆகவே அவரிடத்துல நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரும் பரத்திலிருந்து ஜோதியின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அந்த நன்மையான அந்த ஈவை நீ பெற்றுக்கொள்ள நீ பிரயாசப்படு, நீ ஜெபம் பண்ணு, கர்த்தர் உனக்கு வாய்க்க செய்வார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அருமையானவர்களே, நம்ம எல்லாரும் இந்த பாடலை பாடி நாம் ஜெபத்திற்கு கடந்து செல்லலாமா? நான் உம்மை பற்றி ரட்சகா வீண் வெட்கமாடையே பேரன்பை கூறி தாண்டவா நான் சாட்சி
கூறுவேன். சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். பாவபாரம் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறவர் அவருடைய சமூகத்தில் வரும்பொழுது உன்னுடைய பாவத்தை எல்லாம் நீக்கி போடுவார். சிலுவை அண்டையில் நம்பி வருவாயா? நான் மறுபடியும் இந்த கவியை பாடலாமா? சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, உடைய சமூகத்தில் ஆண்டவரே இன்றைக்கு உள்ளத்தை திறந்து ஆண்டவரே நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தர் நீர் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, அவர்கள் உள்ளத்தில் பிரவேசித்து ஆண்டவரே அவர்களுடைய இருளை எல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே வெளிச்சத்தை அவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, இதுவரையில இழந்து போன ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆண்டவரே இந்த நாளிலே உம்மை ஏற்றுக்கொண்ட இந்த நாளிலே அவர்களுக்கு திரும்ப கிடைக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதுவரையில சாபத்தில் உழன்று கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் இன்றைக்கு அந்த கல்வாரி சிலுவையிலே ஆண்டவரே சாபத்தை எல்லாம் கர்த்தர் சுமந்ததுனால இனி இந்த பிள்ளைகள் இந்த சாபத்தை சுமக்க கூடாது. ஒரு விடுதலை உண்டாகட்டும். சாப கட்டுகள் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த சாபத்தை எல்லாம் உடைக்கப்படுவதாக. ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு விடுதலை தருவீராக. ஆண்டவரே, ஆரோக்கியத்தை தருவீராக. ஆண்டவரே, குழப்பத்தை எல்லாம் மாற்றி போடும். சமாதானத்தினால் நிரப்போம். பயத்தினாவியை எடுத்து போடும். ஆண்டவரே, நான் உன்னை பாதுகாப்பேன் சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, நீர் பாதுகாக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தாய் தன் பாலகனை மறப்பாளும், அவள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே மறவாமல் பாதுகாக்கிற தேவன். ஆண்டவரே அப்பா, கண்ணுறங்காமல் ஆண்டவரே பாதுகாக்கிற தேவன். ஆண்டவரே, நீர் பாதுகாக்கும்படியா ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு வாழ்வை, செழிப்பான வாழ்வை, சமாதான வாழ்வை, ஆண்டவரே ஆரோக்கியமான வாழ்வை கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. நித்திய வாழ்வை கர்த்தர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோம். ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அன்பான நேயர்களே, இந்நிகழ்ச்சியில் கொடுக்கப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி delministry@gmail.com. எங்கள் தொலைபேசி எண் 9940746412 9940746412. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.